சதீஷ் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் எலக்ட்ரிக்கல்ஸ் காஞ்சிபுரம். நம்ம கடை 30 வருஷமாக காஞ்சிபுரமில் இருக்குது. உங்கள் வீட்டில் எந்த பொருள் ரிப்பேர்னாலுமே நீங்கள் தாராளமாக எங்கள் கடையை கான்டாக்ட் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம கடைக்கு இந்த பட்டர்ஃப்ளையோட ஒரு மிக்ஸி வந்துருந்துச்சுங்க. இந்த மிக்ஸியை கஸ்டமர் எடுத்து வந்து கொடுக்கும்போது தீஞ்ச ஸ்மெல் வந்துச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது எங்கேருந்து வந்ததுன்னு தெரியலப்பா, வீடு ஃபுல்லாக ஒரே தீஞ்ச ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. இந்த தீஞ்ச ஸ்மெல் அப்படின்றது ஒன்று ஒயர்லேருந்து வரலாம், அப்படி இல்லை அப்படின்னா காயில், அப்படி இல்லைனா ஆர்மேச்சர். இந்த 3 விஷயங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் தான் தீஞ்ச ஸ்மெல் அப்படின்றது வரக்கூடும். ஏதாவது ஒரு ரேர் கண்டிஷனில் எதிர்பாராத சூழ்நிலை சுவிட்ச் எரிஞ்சால் கூட தீஞ்ச ஸ்மெல் அப்படின்றது வரும். இந்த மிக்சியில் என்ன ஃபால்ட்டு அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது ஒயர்லாம் நல்லா தான் இருக்குது, காயிலும் நல்லா தான் இருக்குது. ஆர்மேச்சர் அப்படின்றது கிட்டத்தட்ட போயிடுச்சு. ஆர்மேச்சர் எடுத்து போட்டால் கிட்டத்தட்ட அவ்வளோ நெருப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. மிக்சியோட டோனே மாறிடுச்சு. ரொம்ப மோசமான கண்டிஷனுக்கு மிக்ஸி போயிருக்கு. கஸ்டமர்கிட்ட இந்த மாதிரி மிக்ஸியை ஃபுல்லாகவே பிரித்து ஆர்மேச்சரை மாற்றிட்டா சரியாயிடும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தோம். சரி, ஓகேன்னு சொல்லி அவங்களுமே பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க. இந்த வாட்டி ஒரு புது ஆர்மேச்சரை நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இது சேம் பட்டர்ஃப்ளை கம்பெனியோட ஒரு ஆர்மேச்சர் தான். இந்த ஆர்மேச்சரை கஸ்டமரோட பழைய மிக்ஸியில் இப்போ நம்ம போட போகிறோம். அதுக்காக மேல் ஸ்க்ரூ எல்லாத்தையுமே டாப்பில் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு மோட்டர் விசிபிளாக தெரிய ஆரம்பிச்சிடும். பட்டர்ஃப்ளையோட மோட்டரை பொறுத்த வரைக்கும் மொத்தமே 2 லெக் தான் இருக்கும். அதில் இருக்க 2 ஸ்க்ரூஸுமே ரிமூவ் பண்ணிட்டாலே மோட்டரோட கப்பு தனியாக கைக்கு வந்துடும். ஸோ இதுலேயுமே மோட்டரோட கப்பை நம்ம தனியாக பிரித்து எடுத்த உடனே ஆர்மேச்சர் நம்ம கைக்கு வந்துடுச்சு. ஸோ இதுதான் நம்ம கஸ்டமரோட பழைய ஆர்மேச்சர். இது நம்ம இப்போ புதுசாக போகிற ஆர்மேச்சர். இதை தான் இப்போ அவங்களுக்கு மாற்ற போகிறோம். இந்த ஆர்மேச்சரை கஸ்டமருக்காக அந்த மிக்சியில் லோட் பண்ணியாச்சு. லோட் பண்ணிவிட்டு கார்பன் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு அந்த கார்பனே கரெக்டாக தான் இருந்துச்சு. அதனால் அந்த கார்பன் அப்படியே விட்டுட்டு இந்த வாட்டி மேல் கப்பையும் போட்டு அதை எல்லாத்தையுமே டைட் பண்ணியாச்சு. புஷ்ஷு போயிருக்குமோ அப்படின்ற ஒரு சின்ன டவுட் இருந்துச்சு. பட் ஆனால் புஷ்ஷு போகலைங்க. ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக தான் இருந்துச்சு. நம்மளால் மட்டும் ரொம்பவே ட்ரையாக இருந்ததுனால அதெல்லாம் மட்டும் ஆயில் பண்ணி கொஞ்சம் ஃபைல் பண்ணியாச்சு. ஸோ இந்த வாட்டி எல்லாமே பக்காவாக பண்ணி மேல் கப்பையும் போட்டுட்டு இந்த வாட்டி மிக்ஸி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தா மிக்ஸி செம்ம ஸ்மூத்தாக ரன் ஆக ஆரம்பிச்சிச்சு. புஷ்ஷில் நாய்ஸ் கூட இல்லை, ரொம்ப ஸ்மூத்தாக ரன் ஆச்சு. புது ஆரம்பிச்சிடல. ஸோ அப்படி தான் இருக்கும். பட் கஸ்டமர்கிட்ட கொடுக்கும் போது தீஞ்ச ஸ்மெல் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லி தாங்க கொடுக்கணும். ஏன்னா கார்பன் கொஞ்சம் கொஞ்சம் தேஞ்சால் தான் ஸ்மெல் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதனால் மைல்டான தீஞ்ச ஸ்மெல் வரதான் செய்யும். ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி கஸ்டமர்கிட்ட சொல்லி இந்த வாட்டி மிக்ஸியை பக்காவாக ஒப்படைச்சாச்சு.